அன்பார்ந்த வாலிப நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கைய வசந்த காலமா மாத்துற இந்த லெந்து காலத்தை கடவுளுடைய வார்த்தையை கேட்டு தியானிச்சு தொடர்வோமா? இயேசு யோவான் 5ஆம் அதிகாரத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, வாழ்க்கை என்பது உயிரோட இருக்கிறது மட்டும் கிடையாது, அவரோட இணைஞ்ச உறவோடு இருக்கிறதும் கூட சொல்றாரு. மனுஷன் பேசுறான், சிரிக்கிறான், நடக்கிறான், என்னதான் அதெல்லாம் இருந்தாலும் கர்த்தர் அவனுக்குள்ள இல்லை அப்படின்னா அவன் மறிச்சவனா இருக்கான்னு சொல்றான். என் வார்த்தையை கேட்டு அவற்றை விசுவாசிக்கிறவன் நித்திய ஜீவனையோடவன் சொல்றாரு. அதாவது நித்திய வாழ்வு என்பது மரணத்துக்கு அப்புறம் வர்றது கிடையாது, நம்மளோட வாழ்வோட இன்னைக்கு இப்பவே தொடங்குறதா இருக்கு. மரணம் என்னும் இருளை உடைக்கிற ஒளி அவர்கிட்ட இருக்கு. அந்த ஒளி நமக்குள்ள வரும்போது பயம் நம்பிக்கையாகவும், குற்ற உணர்வு கிருபையாகவும், மரணம் வாழ்வாகவும் வரும். ஸோ இப்போ முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, நம்ம எப்போ மறிக்கிறோன்றது கிடையாது, ஆனா எவ்வளவு உண்மையா வாழ்றோங்கிறது தான்.